Hey hello guys, welcome back to our channel. இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கிரானி சாப்டர்ல ஹெலிகாப்டர் எஸ்கேப் ட்ரை பண்ணி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பண்ணீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகான் ஆன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். guys இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இருங்க எங்க இருக்கு ப்ளே உள்ள போதாச்சு. போதான் வந்துட்டு இருக்கு. சீக்கிரம் போ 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 லோடிங் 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 போயிடுச்சுப்பா. இப்போ டே ஒன் வரணுமே. டே ஒன் வந்துச்சு. டே ஒன் வந்தாச்சு. இப்போ தான் நம்ம தையன் ஏஞ்சிக்கிறான். எவ்வளோ நாடா சீக்கிரம் ஏஞ்சிக்கூடா. மக்களே நம்மளோட ஃபேஸ் ரிவ்யூ வேணா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஃபேஸ் ரிவ்யூ மறக்காமல் சொல்லுங்கள். சரி வந்துட்டான். கதவு தர என்னடா பண்ணப்போ நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விளாட்றேன்னா திங்ஸ்லாம் ஞாபகம் இருக்குது. என்னது இது பட்டனே என்னன்னு வந்தா சரி ஆயிடுவோம். என்னடா அது முடிச்சா ஓகே நான் இதுக்காக போவோம். ஒழிஞ்சிக்கலாம்பா வந்து டொப்புன்னு வச்சுட்டு போகிறோம். ஒரு ஒழிஞ்சுக்கு தான் கொடுத்துக்குறாங்களோ தெரில. டே வாடா சொட்ட. அது மட்டும் இல்லை ஒரு என்னன்னா இதில் 2 பேரும் வரும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கிடையவே கிடையாது. ஒருத்தர் தான் வருவாங்க. அதாவது கிரானி சாப்டர் 2ல் 2 பேர் தான் வர மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்மளோட இஷ்டம் தான் அது. எத்தனை பேர் வேணுமோ நம்மளே செட் பண்ணிக்கலாம். இருங்க வரல நம்மளே போய் அழித்து விட்டுடலாம். ஆமாம் நான் என்ன சொல்லியிருந்தேன் எத்தனை பேருன்ற மாதிரி போத்தும் செட் பண்ணிக்கலாம். இல்லை கிராண்ட்பா மட்டும் செட் பண்ணிக்கலாம். இல்லை கிரானி மட்டும் செட் பண்ணிக்கலாம். வராயா பார்த்தீங்களா அந்த குச்சி வெளியே வந்துச்சு. மேலே போயிடலாம். மேலே வந்துடுச்சு. என்ன அது சரி ஓப்பன் பண்ணு. ஒன்றுமே இல்லாத ட்ராலாம் ஏன்டா வச்சுருக்கீங்க. தூக்கி போடுங்கடா. ஆமாம் என்னது இது அது புல்லட்டு. எடு அது வர மாட்டேங்குதே. எறா எத்துறா அது ஐநீடா ஸ்டன்கண்ணா நாங்கடா போவோம். டே என்ன இது திறக்க காமிக்குது. தோருக்கு வந்துட போகிறான். பயமாக இருக்குது. வரணுமே என்ன ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத பீரோலாம் எடுத்து தூக்கி போடுங்கடா. டென்ஷனை ஏற்றிக்கினே ட்ராலாக தான் ஒன்றும் வைக்க மாட்டேங்கிறேன்னா பீரோவில் ஒன்றும் வைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்களாம் ஏன்னா இந்த கேம் வச்சுக்கிறீங்க. மொட்டை பையலே சொட்டா மொட்டை பையலே வாடா. மண்டையில் மசுருந்தா வாடா. சொட்டா பையலே வாடா. நம்ம கீழே என்னமோ சொன்னோமே கிழமை சொன்ன வந்து ஞாபகம் வருது. நம்ம கீழே சவுண்டு போடலாம். நம்மளை அந்த எத்தனை வேணுமோ அதாவது கிரானி வேணுமா கிரான் வேணுமா அது மட்டும் நம்மளே செட் பண்ணிக்கலாம். நம்ம வாடா. மண்டியா வாடா. மண்டியா கிழவா. என்ன லைட்டாக குச்சி தெரியுற மாதிரி இது பயமாக இருக்கே. பக்குன்னு தான் இருக்குது. பார்த்துப்போம் நம்மலாம் வீர சூரம். சரி வாடா. மொட்டைப்பாயில் உனக்காக நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுக்கிறேன். சொட்டத்தலையா வாடா. மண்டியா வந்துடுறா. வாடா. நான் என்னத்துக்கு போயிருப்பேன்டா. இங்கே ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க போடா. சீக்கிரம் வாடா. வாடா. மொட்டை அவன்ட்டா மொட்டைன்னு சொன்னதான் வரான். ஓய் சாவு ஏங்க பார்த்தீங்களா மட்டன் சொன்ன உடனே வேணாம். கூடா. ஒரு நிமிஷமா ஓகே. வேறு நார்மல் வச்சிடறோன்னா ஒரு நிமிஷம் கட்டுது பயந்துட்டுப்பா. வழி விட மாட்டேங்கிறாங்க. என்ன இருக்கீங்க இங்கே கிச்சனில் என்ன இருக்கும் க்ரோபார்ப்பா. இங்கே கிச்சனில் இங்கெல்லாம் இங்கே நல்லா இருக்குது. க்ரோபார் கச்சிருக்கு. க்ரோபார் இங்கே கூட இருப்பாங்க. சரி ஒன்றுமே இல்லை. சரி இங்கே நல்லா இருக்குது. டோர் லாக் இருக்குது வேணாம். சரி அங்கே வந்து இது கீழே ஊழணுமே. சரி மேலேருந்து சொல்லுவோம். வீந்துரு போடா. டோர் லாக் எனக்கு டோர் ஹேண்டில் தேவைப்படுற எனக்கு போடா. டோர் எஸ்கேப் தான் ட்ரைவ் கரெக்டாக வரும். சரி ஓப்பன் பண்ணு. அவ்வளோதான் சாவி வச்சு உள்ளே போட்டுக்கலாம். போய் சாவு இங்கே என்ன இருக்கும் போட்கியா. நான் ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணுறேன்டா. போட்கிலான்னு தேவைடுறா. இந்த பிக்சர் எதுவுமே ஃபஸ்ட்டு மேலே போட்டுடலாம். இந்த பிக்சர் நம்மளுக்கு 3 வேணும். எங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டா கேஸ் ஃப்ளூஸ் பார்த்தீங்களா. பார்க்காமலே சொல்லிட்டேன். ஏன்னா நான் பார்த்தேன் ஒரு வீடியோவில் அவங்க இப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அதேமாரி தான் நம்மளுக்கு வந்துக்குது. ஜாலி. அப்போ நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். என்ன ஒன்று
வீடியோ எவ்வளோ நேரம் போகும் தான் தெரியாது மக்களே. நான் வர இதை எடிட் பண்ணணுமா ரொம்ப லேட் ஆகும். இங்கே என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காதா? அவருக்கு ஒன்றுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை. இங்கே கன்று தேவை, நம்ம வேணாம். பிக்சரை வச்சிடலாம். ஓகே, பிக்சரை வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு? சரி, கீழே போகலாமா? எனக்கு வந்துருக்கணும் அவன். நம்ம போய் ஃபஸ்ட்டு ஸ்டன் கன் எடுக்கலாம். தேவாடா ஸ்டன் கன் எடுத்து விட்டோம். ஸ்டன் கன் எடுத்துட்டு சரி ரூமில் போய் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கும் இங்கே தான் சொல்லிட்டேன் என்ன இருக்குன்னு. வெப்பன் கீ தாங்கடா தந்துரு. ஹா சொன்ன பார்த்தீங்களா? நானே பார்த்து தான் வச்சேன். என்னோட இதுலாம் கிடையாது. இங்கே வர வைப்போம். கண்டிப்பாக வரணும். வாடா டே. இந்த வீடியோ நேரம் போகுது இல்லையா? ஆஹா, இப்போவே 6 நிமிஷம் போயிடுச்சு. 6 நிமிஷம் தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இன்னொரு ப்ராஜெக்ட் நான் எடிட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். எடிட் பண்ணுறவங்க தான், அதாவது யூடியூப் சேனல் வச்சுருங்க தான் அந்த கஷ்டம் தெரியும் மக்களே. நான் சும்மா தான் சொன்னேன், அதனால் யாரும் என்ன தப்பாக நினைக்க வேணாம். சரி, இப்போ இதை எடுத்துகிட்டு நேராக போகலாம். எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா கீழே போகணும். கீழே எதுக்கு ப்ரோ போகணுன்னா அங்கே தான் இந்த வெப்பன்ஸ் இருக்குது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். அதான் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். போகலாமா? சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ராட்சசன் தீ முடிச்சுட்டு போயிடும். டன் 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 இன்னும் கேட்குதுப்பா அந்த இது மியூசிக். சரி, ஓப்பன் கரோ. இந்த புக்கு தட்டிங்கன்னா தொடர மாதிரி ஓப்பன் ஆகுதா? மேஜிக்கல் டோர். நம்ம இங்கே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் ஆயிடுச்சு. யாரா சிடுக் இவ்வளோதான். ஐயோ, மேலே வச்சுட்டு கீழே போகலாமா மேலே போகலாமா? ஃபஸ்ட்டு கீழே போய் இங்கே இருக்குது இந்த பிக்சர். இங்கே இல்லையே, பிக்சர் இருக்கும், அதை தான் நான் பார்த்தேன். ஒருவேளை அந்த வேறு எங்கேயாவது இருக்கும், பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஒரு பிக்சர் இருக்குன்னு நம்ம பார்த்து வச்சுக்கலாம். அடோனின் போட்டோம். அது மட்டும் இல்லை, மேனுவல் வேறு நான் தேடணும். எங்கே பார்த்த மாரி ஒரு ஃபீலிங். அந்த வீட்டில் எங்கே பார்த்தேன்? அப்புறமா யோசிக்கிறேன் இருங்க. ஆஹா, கிளம்பிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் ஆகுது. கிழவா இங்கே தான் எங்கே இருக்கிறான் மக்களே. சவுண்டு மட்டும் நல்லா கேட்குது, உங்களுக்கு சவுண்டு கேட்காது. ஆஹா, 8 நிமிஷம் ஆக போகுது. இன்னும் முடிக்கல. அதை பார்த்தீங்களா? ஓடி நினச்சேன் இங்கே தான் எங்கேயாவது இருப்பான்னு. நினச்ச மாதிரியே இங்கே வந்தான். கால் சுற்றுதே. தள்ளிப்போ. எனக்கு வேறு நிறைய வேலை இருக்குது. சரி, க்ரோபார் தேவையில்ல இந்த ரூமுக்கு வேணாம். ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம இந்த கீழே போட்டு அந்த ஸ்லண்டினாவை அது என்னது சன்றினாவை கொண்டு இது எடுத்துக்கலாம். ஷோ வந்துச்சுப்பா. ஐயோ, நான் கீழே ஃபஸ்ட்டு இது எடுத்து கீழே போட்டோம். விடு ஐயோ, கீழே வந்துடு. அப்பா வீந்துச்சு. இப்போ ஸ்டன் கன் எடுக்கணுமா? ஸ்டன் கன்னு வந்துடு. வந்துச்சு. இப்போ கீழே போ. சாரி மக்களே, ஸ்டன் கன் இல்லை, ஷார்ட் கன். பயமாக இருக்குது மக்களே. இங்கேனா இருக்குது? ஏய், ஸ்மார்ட் ஃப்ளாக் எனக்கு தேவைடா, போங்கடா. எதோ தேவையாவது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, இப்போ போய் இதை லூஸ் பண்ணி விட்ருவோம், அப்போ தான் தண்ணிலாம் போகும். அதோ பிக்சர் இருக்குது, பார்த்துட்டேன்ப்பா. பிக்சர் இருக்குது. அவ்வளோதான், இன்னும் 2 பிக்சர் கச்சிச்சு. இங்கே ஒன்று இருக்கா? ஃபஸ்ட்டு இதை எடுத்து போய் போட்டுடலாம். அப்புறம் கிழமை வந்து போட மாட்டேன். இங்கே வந்து காப்பான். காவல் காப்பேனே, நான் காவல் காப்பேனே அந்தமாரி சொல்லிடுவான். நம்ம இங்கேருந்து ஓடிடலாம் ஃபஸ்ட்டு. தெரியல. இல்லை போயிடலாம். இல்லைப்பா, இல்லை போனாட்டி மிஸ் எடுத்து அப்புறம் மேலேருந்து வந்தானா அதான் டவுட்டு. மேலே இருப்பானு அது உக்குறான் பாருங்க. நம்ம சீக்கிரம் ஓடிடலாம். ஓரா என்னோடைய இறட்டான்பா. ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு அவங்க வந்தோடனே. இந்த இடம் வேஸ்ட்டு தான். நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ இன்னும் அந்த இதுவை, அதாவது பின்னாடி இருந்துச்சுல ஒரு இடம், ஏன் இன்னும் ஓப்பன் பண்ணின்னு கேட்கலாம். அங்கே போட் ஸ்டேரிங்கில் தான் இருக்கும், அதுக்கு எதுக்கு ஓப்பன் பண்ணி கஷ்டப்பட்டு. அதான் ஒரு புல்லட்டும் வேஸ்ட்டாக தான் போகும். அதான் தேவையில்லைன்னு விட்டேன். இப்போ கீழே போகலாமா வேணாம். நம்ம தைரியசாலி போவோம், என்ன நடக்குதோ பார்த்துப்போமே. போகலாமா? சரி போவோம், நம்ம தான் தைரியசாலியாச்சு. ஆமாம்,
எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, நான் இந்த இது என்னது கேஸ் சிலிண்டர் எங்கே இருக்குது? நானும் கேஸ் சிலிண்டர் டக் டேப் தான் தேடணும். டக்கு டேப்பு கீழே போகணும். ஐயோ ஸ்க்ரீன் மேலே தப்பிச்சுட்டே எப்போ வந்துட்டு போகிறான் பக்குன்னு ஆயிடுச்சு. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு நடக்கும் மக்களே. என்னன்னா அவன் கிழமை உள்ளே போயிடுவான். நீங்களே பாருங்களேன். போனதே தெரியாது. நீங்களே பாருங்களேன். அவன் வந்தது கூட தெரியாதுன்னா கதவு மட்டும் ஆட்டோமேட்டிக்காக சாத்துது. நீங்களே பாருங்கள். நாங்கள் தான் பார்த்துட்டுருக்கேன். பட்டுன்னு பாருங்களேன். சவுண்டு போட்டு ஒன்றே திரும்புகிறேன், அந்த கதவு ஒன்றே சாத்துது. ஒருவேளை ஏன் மேலே தான் தப்போ? சாரி மக்களே, ஏன் மேலே தான் தப்புன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்க்கல. பக்கத்தில் போகலாமா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலாம். வருவான். சவுண்டு போடுறேன். சவுண்டு போட்டு பார்க்கலாம். சவுண்டு போடுறேன்டா வாடா. அப்புறம் பக்கத்தில் போனால் அவன் ஒரு அடி அடிச்சு காலி பண்ணுறான் மக்களே. அதான் பயம். பக்கத்தில் போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமா. இன்னொரு வாட்டி கீழே போட்டு பார்க்கலாமா? வேணாம், வேஸ்ட்டு. போகிறோம். வேஸ்ட்டு தான் போடணுங்கிறேன். என்ன பண்ணலாம்? சரி போட்டு வரப்போமா. வந்துடுறா டே ப்ளீஸ்ரா. இதுக்கு மேலே போடலாமா? சரி போடுவோம். ட்ராப்பு எடு போதும்னு நினைக்கிறேன். போமா? சரி அங்கே இதுவும் இருக்குது, அங்கே போய் தள்ளி விடலாம். இருங்க போகலாம். பயமாக இருக்கே. சரி போவோம். நம்ம தான் ஒரு தைரியசாலியாச்சே. அது இருக்குல்ல அந்த டேபிள், அதுதான் தள்ளி விடணும். நம்ம தைரியசாலி. போவோம். போயிடு வந்துட்டேன். சவுண்டு கொடுத்து பார்ப்போம். இல்லை திடீர்னு இங்கே வந்தாலும் நமக்கு கொஞ்சம் லக்காக இருக்கும்ல. ஏன்டா அவ்வளோ பக்கத்துலேருந்து சவுண்டு போடுறா. வந்துடுறா. நீ சாத்தி விட்டுருப்பா. வருவானா? வரல. சரி வந்து இப்போ தான் லாஸ்ட் சான்ஸ். தள்ளிட்டு விட்டு பார்ப்போம். பின்னாடி வந்துரு. வரல. அதுக்கு வந்துருக்குமே. கிழட்டு நாயே வாடா. என்ன மக்களே வரமாட்டேங்கிறான். ஒருவேளை போன வாட்டி ஷாக் ஓட்டுனால பையன் பயந்துட்டானோ? அதான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கே ஷாக் ஓட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக அவன் கை வஞ்சிருக்கும். அதான் இவனால் கையெல்லாம் அடிக்க முடியாதுப்பா. அவன்கிட்ட ஒரு குச்சி இருக்குது பார்த்துக்கிங்களா? அந்த குச்சி நம்மளால் அடிக்க முடியாதுன்னு நினச்சிருப்பான். சரி வரானா? தள்ளி விடுமா? தள்ளி விடுவோம். வந்துடுறா. வந்துரு. ஜீம்பூம்பா தர தர ஜீம்பூம்பா. எவ்வளோ பயந்துட்டு மக்களே. பட்டன் தோத்துட்டானா? எவ்வளோ சாவுடா. நெஞ்சு மேலே விட்டோம். நீங்களே பயந்துருப்பீங்களா? பட்டன் தோத்த நானே பயந்துட்டு. ஒருவேளை மந்திர போட்டனால வந்துருக்குமா? இருக்கலாம். ஃபஸ்ட்டு போய் அந்த பேபி கில் பண்ணிடலாமா? என் பேபி என்ன பண்ணுகிறாங்க? நீங்கள் வந்துக்கிறேன் பார்க்கலையா? சரி சாச்சோ. இவன் வேறு ஆண் கத்துறான். டாய் ஐயோ புல்லட்டு இருக்குடா. பரவாயில்ல. இந்த புல்லட்டுலாம் ஸ்டன் கன் இருக்குது. இருந்தாலும் என்னது ஸ்டன் கன் புல்லட் இல்லைன்னா அவ்வளோதான். ஷார்ட் கன் கூட இருக்காது. அங்கே இருக்குது, தூரமாக இருக்குது, மேலே இருக்காது. திரும்ப போகிறதுலேயும் வச்சிருவான்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம். வருவானா இல்லையான்னு. வாடா கிழவா வாடா. வாடா. ஆஹா டைமர் போனதே தெரிலங்க. 13 நிமிஷம் ஆகிடுக்குது. 13 நிமிஷம் 42 செகண்ட்ஸா? ஆஹா இதுக்கு மேலே தாங்காது. பண்ணிட்டு அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் டோன்ட் வரி, நான் அப்லோட் பண்ணிடுறேன் எப்படியும். வந்துடுறா. கிழவா வாடா. கிழவா. ஏய் சொட்டத்தலையா. மொட்டை. சரி பாட்டு போடலாமா? என்ன பாட்டுங்க கேட்குறீங்க? என்ன பாட்டு போடலாம் இவனுக்கு? மொட்டை இல்லையடா. சொட்ட பையா. நான் ரொம்ப கெட்ட பையன். மொட்டை பையன்டா. மொட்டை பையா. தாத்தா தாத்தான்ட்டு சாரிடா தாத்தா. சாரிடா மொட்டை. மொட்டை பையிலே வாடா. மக்களே இந்த மேலே என்னமோ இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சு நம்ம இருக்காம கமாலில் சொல்லுங்கள். நான் வேறு ரொம்ப நேரம் கழிச்சு விளாட்ணுன்னா என்னன்னு தெரியல. வந்துடுறா. மொட்டை பையா. சொட்டா பையா. கட்டை பையா. கட்டை. சொட்டா பையே வந்துரு. மந்திரி
நீ தானே இந்த வீட்டுக்கு மந்திரி. கொந்திரி வாடா, என்னை சாவச்சிடாத வாடா. மொட்டா பையா. திரும்ப பாட்டு பாடலாமா? சரி போட்டு ஒரு பாட்டு போடும். டண்டனக்கா டண்டக்கனக்கா, டண்டனக்கா டண்டக்கனக்கா, டண்டனக்கா. வாடா. ஏண்டா இவ்வளோ நேரம் இவ்வளோ பாட்டு போகிற வரமாட்டேடா. வந்துடுறா. வந்துட்டான். இந்தா சாவுடா. என்ன ஒர்க்க மாட்டேன். ஷூட்டு ஒர்க்காயிடு. ஆச்சிட்டாயா மக்களே, என்ன பக்கா? நான் ஷூட் பட்டன் ஆயிடுறேன், நான் ஷூட்டே ஆகலை. பரவாயில்லைங்க. டே 2 அதான் நம்ம பாதி பொருள் கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் என்னென்ன தேவைன்னா என்னது டக் டேப்பு, கேஸ்லின்னு, அப்புறம் ஹெலிகாப்டர் கீ. இதுதான் தேவை. ஹெலிகாப்டர் கீ பார்த்தாச்சு, அந்த பேபி அந்த இடத்துல இருந்துச்சு. அப்புறம் உங்களுக்கு டக் டேப் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. இதோ ஞாபகம் வந்துச்சு. இப்போ டக் டேப் எங்கே இருக்குது? இந்த இது இங்கே வந்தீங்களா? அது இருக்குது. சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு வராமல் போகலாம். என் வீடியோ பார்த்துட்டு ப்ரோ எனக்குமா உங்களுக்கு மட்டும் எப்படி ப்ரோ வருது, எனக்கு வரலன்னு சில பேர் அப்படி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க போன வீடியோனா ஃப்ரீ ஃபயர் வீடியோ. வந்தான் சுட்டான் போனால் ரிப்பீட்டு அந்தமாரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எத்தனை கமெண்டு ப்ரோ, வேறு கேம் ப்ளே போடு ப்ரோ. அதுவும் மட்டும் இல்லை, ஃப்ரீ ஃபயருக்கு தான் நிறைய நிறைய இது வந்திருக்கு. எதுவும் கேட்குறீங்களா? நிறைய கமெண்ட்ஸ். அந்த வந்தான் சுட்டான் போனால் ரிப்பீட்டு. இந்த ஒரு வீடியோக்காக கிழமை வந்துடுறேன்டா சாமி. பக்குன்னு ஆயிடுச்சுப்பா. பேசினு வரும்போது திடீர்னு வரே டேய் சொல்லிட்டு வரமாட்டா. போயிட்டுருப்பானோ வந்து பார்க்கலாமா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னா. நமக்கு ஆட வருவானே. போயிட்டான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்துட்டானா? சரி போகணும், நம்ம தான் ஒரு தைரியசாலியாச்சே. சரி போடா வெளியே மாப்பிள்ளை. இவன் வர பக்காயிடுச்சு மக்களே, பக்காகுது. சரி போ. மேலே போகிறான். ஆஹா ஃபோட்டோ தட்டி விட்டுனே. இருங்க என்னமோ பண்ணுறான். சரி பாட்டு போகிறான். பார்த்தீங்களா? பாட்டு போட்டான். கையை பார்த்தீங்களா இல்லையா? உடனே மேலே போச்சு. நல்லா கம்மி மேலே ஏற வந்துட்டு போகிறான். பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவோமே, அந்தமாதிரி டான்ஸ் ஆடுகிறான். இந்த டக்டேப் ஒரு கேவலமான விஷயத்துக்கு யூஸ் ஆகும். நான் அது யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன் மக்களே. இங்கே ஒன்றுமே இருக்காது, போங்கடா. கீழே போயிடலாமா? வந்துருப்பானோ? சரி போங்க. நான் வந்து அங்கே இருக்கிறானே, நம்ம இந்த ஷார்ட்கட்டில் போயிடலாம். ஓப்பன் கரோ. என்ன மொத்தம் சாத்தி இது ஓப்பன். ஆமாண்ணா நான் செத்தல. ஸ்டன் கன்று இருக்குது. எங்கடா ஸ்டன் கன்று? இது இருக்குது. சாரி மக்களே, ஷார்ட் கன். எனக்கு வேறு இந்த கன்னு பேர் இதுவாக வருதா? சரி ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டர் மேலே எடுத்துடலாம். அது இருக்குது ஹெலிகாப்டர் மேனுவல். வந்துச்சுடா. இது பிக்சர் எடுத்துடலாமா? நான் ஃபஸ்ட்டு அந்த கிழவனை வர வைக்கலாம். எனக்கு வேறு பயமாக இருக்குப்பா. வந்து எங்கே நம்மளே போட்டானா? அப்புறம் டே 3 ஆகிடும், அப்புறம் டே 4, அப்புறம் இல்லை லாஸ்ட் டே 5 ஆகிடும் மக்களே. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது போட்டு வேஸ்ட்டாக போயிடும். என்ன பண்ணலண்ணா? போட்டு பார்ப்போம். வந்துடுறா. என்ன கீழே சவுண்டு கேட்குது? கீழே இருப்பானோ? மட்டையா கீழே இருக்கிறியாடா? சொட்டப்பாயிலே. வாய் தாந்து சொல்கிறா. கீழே மக்களே எனக்கு என்னமோ அவன் கீழே இருக்கிறான் தான் நினைக்கிறேன். ஏன்னா சவுண்டு கேட்குது. கீழே போகலாமா? ஒரு வர கேப்பில் வச்சிடணும். பயமாக தான் இருக்குது. கீழே மாதிரி தான் சவுண்டு கேட்குது. ஒரு ஸ்லெண்டினா பேபி ஏதோ பண்ணுதா? சரில இதுக்கும் நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம். கீழே சவுண்டு கேட்குது. என்ன பண்ணலாம்? ஒரு பயமாக இருக்கே. கீழே இருந்தால் சவுண்டு கேட்குது. என்னமோ அவன் கீழே இருக்கானா மேலே இருக்கான்னு ஒரு டவுட்டு. எனக்கு என்னமோ அவன் கீழே தான் இருக்கான்னு நினைக்கிறேன் மக்களே. கீழே தான் நிறைய சவுண்டு கேட்குது. டாடா மூடா ஐஷியூ. அது கிராண்டி தான் சொல்லு. இவன் வாட் ஆர் யூ டூயிங் அப்படின்னு சவுண்டு கேட்குறான். தட்டி விடுமா? வரா. எனக்கு என்னமோ கீழே இருக்கிறான். ஆமாம்மா நான் சொன்னது பழிச்சிச்சு. ஆடா பாவி, இவ்வளோ நேரம் கீழே தான் இந்தியா. ஆடா பாவி. வந்து வாகத்தில் எப்படி போய் வீந்தான் பார்த்தீங்களா மக்களே? ஏன்னா நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். வந்த வாகத்தில் அப்படின்னு சத்துறான். ஓகே நான் என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. என்னென்னா அந்த ஸ்லெண்டினா பேபி அவளை பாம்பு போட்டு சாடிக்கலாமா? பாமா என்ன ப்ரோ நீ பாம்லாம் இதில் இருக்காதுன்னு நீ கேட்பீங்களா? நான் காட்டுறேனே இருங்க. இது மட்டும் போய் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் ஆகிடும். அப்புறம் கன்று தேவையே இருங்க நான் சொல்கிறேன். அப்புறம் கேஸ் லூஸ் தேவை. அதெல்லாம் எல்லா ஸ்டெப்பும் பண்ணிட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் மக்களே. இருங்க. கேஸ் லூஸ் வேறு எடுத்துன்னு வரணுமே.
அப்புறம் கேஸ்லின் வேறு இன்னும் தேவைப்படுது. சரி ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இங்கேருந்து போகலாம். இதோ இந்த இடத்துல தான் நமக்கு ஸ்டன் கன் தேவை. இருங்க நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ஷார்ட் கன் இருங்க நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ஸ்டன் கன் வேறு எங்கே இருக்குன்னு தெரியலையே. கீழே போகலாம். ஆமாம், நான் கீழே போட்டு வச்சுருந்தேன். இது ஓப்பன் பண்ணி விட்டலாமா? போவோம் நம்ம. அப்போ தான் கிழமை துரத்தின்னு வந்தால் தான் ஈஸியாக இருக்கும். போகலாம். ஏன் கொஞ்ச நேரம் லேட்டுனா பயமாக இருக்குல்ல, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. தண்ணி குடிச்சிட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். அதுக்கு எங்கே இருப்பான்னு தெரியலையே. சரி ஃபஸ்ட்டு போய் ஸ்டன் கன் ஏறுறோம். இதில் வேறு ஒரு பிளட் தான் இருக்கே ஷார்ட் கன்னில். சாரி மகளே, எனக்கு அவ்வளோ ஸ்டன் கன்னே வருது. ஷார்ட் கன் இப்போது என்ன பண்ணலாம்? திரும்ப வெயிட் பண்ணலாமா? வேணாம். இந்த வாட்டி மேலே இருக்க சவுண்டு கேட்குது. டேய் மேலே இருக்கியா கீழே இருக்கிறியா? மேலே தான் சவுண்டு கேட்குது. இந்த வாட்டி மேலே தான் இருப்பானோ? ஏன்னா கீழே சவுண்டு கேட்டப்போ கீழே இருந்தான். இந்த வாட்டி மேலே தான் இருப்பான். எனக்கு என்ன மேலே தான் இருப்பான். சரி வாங்க நம்ம போகலாம். போன மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை. அதை போகிற பாருங்க. நான் பார்த்துட்டு சவுண்டு போட்டு வரேன். நான் சவுண்டு போடுறேன். வாடா மேலே தாக்குறான். இப்படிக்க பார்க்கலாம். டே வாடா. வரேன்னு நினைக்கிறேன். டே வாடா. டே சொட்டா வாடா. டே சொட்டாப்பாயிலே. டே கட்டே மொட்டை அதான் போட்டான் பார்த்தியா? நல்ல வேலை நான் கீழேருந்து அப்படியே ஜஸ்ட் மிஸ்ஸில் வச்சுட்டு இருப்பான். நான் கீழேருந்து நல்ல வேலை நான் கீழே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு குரோபார் எடுத்துன்னு வந்துடுறேன். அப்போ தான் கேஸ்லின் எடுக்கும். கேஸ்லின் இது இருக்குது குரோபார். குரோபார் ஏறி எத்தாச்சு போ. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 பொட்டி இருக்குது. குரோபார் வச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். மேலே இருக்கிற பொட்டியில் தான் கேஸ்லின் இருக்கும். இல்லைனா கட்டிங் பிளேட் இருக்கும். இந்த ஊரில் இங்கே மேலே வந்தீங்கன்னா ஒரே இங்கே வீட்டில் தான் ஓப்பன் கரும். பார்த்தீங்களா கேஸ்லின்? அதுவுமே இதெல்லாம் ட்ரிக்கில் இல்லை, இது உண்மையில தான் இருக்கும். திரும்பி மேலே போட்டு என்ன தேவை இப்போது? ஸ்டன் கன் எடுக்கணும். அப்புறம் கேஸ் லூஸ் தேவை. ஃபஸ்ட்டு இந்த ப்ராசர் இது திரும்பி போட்டுடலாம். இது போட்டு உடனே போய் இது எடுத்துன்னு வந்து போட்டுறேன். டக்கு டேப்பே எங்கே இருக்க? இங்கே இருக்கேன் நான். சீக்கிரமாக வந்துடு. ஓகே, அந்த டக் டேப்பு கிரண்ணியில் தான் இந்த டேப்பெல்லாம் இந்தமாரி யூஸ் பண்ணுறாங்க. நேர்லலாம் இதெல்லாம் போட்டோம் அவ்வளோதான். சரி கேஸ் லூஸ் எடுத்துன்னு போயிடலாம். கேஸ் லூஸ் எடுத்துன்னு போட மேலே சவுண்ட் கேட்குது. டேய் கிளவா, அதுக்குள்ளே வந்துட்டான்னு நினைக்கிறேங்க. என்ன சவுண்டு கேட்குது? வேர் ஆர் யூ? நாங்கள் தான் உனக்கு என்னடா வேர் ஆர் யூன்னு கேட்குறோன்னே. ஐயோ இது ஓப்பன் பண்ணல. இருங்க போய் ஸ்டன் கன் எடுத்துன்னு வந்துடுறேன். ஸ்டன் கன் எங்கே போட்டேன் நீங்கள் பார்த்தீங்களா? ஷார்ட் கன்னு எங்கே இருக்கு? இங்கே தான் போட்டேன். குரோபார் எடுத்துல. இதான் இருங்க. வந்துட்டானா? சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா வேணாமா? வெயிட் பண்ணலான்னு நினைக்கிறேன். வேணாமா? வெயிட் பண்ணலாமா? வெயிட் பண்ண வேணாமா? பண்ணலாமா வேணாமா? மறக்காம கீழே போய் உடனே போய் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பாய்ஸ். சொல்லுங்கள். பண்ணலாமா வேணாமா? சரி போகலாம். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நதுட்டேன். மேலே போடா. போகிறான். அவ்வளோதான் ப்ரோ. நீங்கள் கேட்கலாம் இது என்னண்ணா இது எத்தனாவது வீடியோன்னு. நான் அப்புறமா சொல்கிறேன் லாஸ்ட்டில். ப்ரோ இதை சுடணும். எப்படி ப்ரோ? புல்லட் வேணா? அது இருக்குல்ல, இது தட்டிங்கன்னா புல்லட் அன்லிமிட்டடாக வந்துனே இருக்கும். எத்தனை புல்லட் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு இதில் ஒன்று இருக்குது. என்னென்னா இதில் அதாவது என்னது இருங்க யோசிச்சுட்டு வந்து சொல்கிறேன். ஞாபகம் வந்துச்சு. இதில் நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த எல்லாம் 3மே சுட்டு முடிச்சிட்டிங்கன்னா அது எடுக்க முடியாது. அந்த புல்லட்டு மட்டும் ஸ்டாப் பண்ணாச்சு. அது பண்ணது ஸ்டாப் பண்ணுன்ற பாருங்க. ஸ்டாப் பண்ணாலும் வர முடியாது. இன்னும் ஒன்றே வந்தால் இருக்குது. புல்லட் மட்டும் போட்டு வச்சுக்கலாம். நாங்கள்லாம் அந்த காலத்தில் பிளான் போட்டு அடிக்கிறவங்க. இது பிளான் போட்டு அடிக்கலாம். நீ ஒரு வாட்டி இங்கே வருவேல்ல, அப்போ நான் உன்னை பிளான் போட்டு அடிந்தா வச்சுக்கோ. வச்சுக்கோடா. ஐயோ தப்பாக வந்துச்சுப்பா. சரி சாவு யாருக்கிட்ட? ஐயோ புல்லட்டரா போயிடுச்சுப்பா. சரி ஃபஸ்ட்டு இது ஓப்பன் பண்ணுவோம்.
கேஸ் ஃப்ளீஸ் இது இருக்குது. இது இங்கே ரெட் லைட்டாக இருக்குல்ல, எது ப்ரோ இது கேஸ் எங்கே போடணும்னா இங்கே இருக்கா, இதை எடுத்து போட்டு அங்கே க்ரீன் லைட் மாறிடும். அது ஏன்னா நான் இப்போயே சொல்லிடுறேன் இருங்க. எங்களோட கிளாஸில் எது சொல்கிறேன். ஏன்னா அந்த க்ரீன் கலர் லைட்டு இதுதான். இந்த மாதிரி பார்க்கல நீங்கள் ரெட் கலர் லைட் இந்த மாதிரி தாண்டிங்கன்னா தடிக்க கீழே விழுந்துருங்க, அப்புறம் கிழங்கு வந்து அடிச்சிருவோம். அதான் இதுதான் நிறைய யூடியூப் சேனல் சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறோம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஏரோப்ளைன் ஒரு லுக் விட்டுலாம்பா. இந்த ஏரோப்ளைன் தான் எல்லோரும் கேட்டுக்கங்க. இந்த ஏரோப்ளைன் தான் நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம். அதனால் ஒரு தடவை ஏதாவது சாமிக்கு கும்பிட்டுக்கோங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுப்பா. அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு, ஏன்னா தமிழ் எடிட் பண்ணல. அதான் ஓகேடா, வந்துச்சுடா. ஃபியூலர்ரா. எனக்கு என்ன டவுட்டுனா, இவங்க போட் வச்சுருக்காங்க, ஏரோப்ளைன் வச்சுருக்காங்க, ஆனால் இது எல்லாத்துக்கும் ரெடியாக ஃபியூல் போட்டாங்க மாட்டாங்களாம். நாம் தான் தேடி அதுமாதிரி வைக்கணும் போல். சரி ஃபுல் காலி ஆச்சு, இது மாதிரி தேவையில்ல, தூக்கி போ. சாவும். சீட் ஒரு ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதான் ரொம்ப சிம்பிள். ஓப்பன் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி போகலாமா இந்த சைடில்? ஏன்னா கிரனேட் எடுத்துக்கலாம் அந்த கிழமை நான் சாவடிக்க. ஸ்டன் கன்னு இங்கே தானே இருக்குது. டக் டேப்பு என்னன்னா, அந்த டக் டேப் ஒரு கேவலமான விஷயத்துக்கு என்னன்னா, இந்த ஃப்ரண்ட்டு ஒரு என்னன்னா இங்கே 2 விங்ஸ் இருக்குல்ல ஹெலிகாப்டரில், அது ஒரு ஃப்ரண்ட்டு விங்ஸ் இருக்குல்ல, இதை டேப்பு போட்டு ஒட்டி எத்தனை போகணுமா பார்த்துக்குங்க. எதுலேயும் பண்ணியிருக்க மாட்டோம், கிரனேட் சாப்பிட்றது தான் இது பண்ணுறோம். சரி கிரனேட் எடுத்துக்கலாம். 2 கிரனேட் எடுத்துடலாம். இப்போ நம்ம நேராக இங்கேருந்து எடுத்துன்னு போகலாம். இருங்க, இப்போ நம்ம ஒரு கிரனேட் இங்கே போட்டோமா, நெக்ஸ்ட்டு கிரனேட் எடுத்துன்னு வரலாம். இருங்க, இப்போ எடுத்துன்னு வந்துடுறேன். கிரனேடு இதாச்சுரா, 3 கிரனேட் இருக்குது. சொன்னல இருங்க, நான் சொல்ல வேணாம், செஞ்சுட்டே காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கிரனேட் எடுத்து த்ரோ பண்ணலாம். த்ரோ. ஆஹா ஏஞ்சிக்கு போகணுமே, அடிக்காதுல. அடிக்கலப்பா. இப்போ வருவான்ல, கதவு தந்து அத்தை செகண்டே போட்டுடலாம். தந்துட்டானா? வந்துட்டேன். வீட மாட்டேங்குது. அப்போ வீந்துச்சு. இங்கேருந்து ஓடிடலாம், இல்லை நம்மளும் செத்துருவோம். செத்துட்டு பார்த்தியா? இன்னும் கிரானைட் இருக்குல்ல, இந்த கிரானைட் என்ன ப்ரோ வேணும் அடி கேட்டிங்கன்னா, இன்னும் கிரானைட் எடுத்துன்னு போட்டு அந்த ஸ்லண்ட்லினா அவகிட்ட போயிட்டு இதை போடணும். எப்படி ப்ரோ போடணுன்னா, இருங்க நான் போட்டே காமிக்கிறேனே. அங்கே தான் ஹெலிகாப்டர் இருந்துச்சு, அது ஒன்றே தாங்க பாக்கி. அது மட்டும் எடுத்துகிட்டு போனால் அப்பா வீட்டுக்கு போடா சாமின்னு அப்படின்னு போக வேண்டியதான். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ முடிய போகுது. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கத்துறான், ஓஹோ அப்படின்னு கத்துறான் ஹெலிகாப்டருக்கு. அதுதான் மக்களே இந்த வீடியோ. இப்போயே சொல்ல மாட்டேன், இருங்க மேலே போய்ட்டு எல்லாத்தையும் சொல்கிறேன். சீக்கிரம் ஓடுறா. ஹெலிகாப்டர் மேலே எடுத்தாச்சு. நானே மறந்துடுறேன் மக்களே என்னென்ன பொருள் எடுத்துடுறேன்னு. இப்போ நேரமே மேலே போய் ஹெலிகாப்டர் எட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி ஒரு கவிதை வருதுச்சு, ஒரு டைலாக் வருது. நம்ம ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், நீ எங்கே வேணா போ, எப்படி வேணா போ, ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போ அப்படின்னு சொல்லுவார்ல இந்த படத்தில். படம் வேறு ஞாபகம் வரல. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எல்லோரும் ஒரு வாட்டி சாமியை கும்பிட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த டக் டேப்பு ஒரு ஐயாது. சரி எல்லோரும் லைக் போட்டிங்களா? லைக் போட்டிங்க நினைக்கிறேன். சரி பாய் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நான் ஏன் கத்தி பேசுகிறேன்னா, பிளேன் ரொம்ப சவுண்டு போடு. நம்ம வீட்டுக்கு போகாமா வீட்டுக்கு நம்ம பார்த்து போகணும். என்னன்னா அந்த டக் டேப் வீந்து எல்லோரும் ரோட்டி சாமியை கும்பிட்டுக்காங்க மக்களே. ஏன்னா அந்த டக் டேப் பறந்து வீந்துடக்கூடாது. பாய் மக்களே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயம் பிரபு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் தி எண்ட் மக்களே. காய்ஸ் 10K லைக் தான் கம்ப்ளீட் பண்ணுங்கள்.